பைக் பிபிஎஃப்காக நிறைய என்கொயரி வரும். ஒரு ரியல் ஃபேக்ட் என்னென்னா, காரில் நம்ம பிபிஎஃப் பண்ணி அதில் வர ஃபினிஷிங் மாதிரி பைக்கில் டெஃபினட்டாக வராது. பிபிஎஃப் ஓட்டுற ப்ராசஸை பாருங்கள். இப்படி ஸ்ட்ரெச் பண்ணி ஒட்டினா தான் இந்த பென்ஸ் அண்ட் கர்வ்ஸில் பிபிஎஃப் ப்ராப்பராக ஸ்டிக் ஆகும். இந்த ப்ராசஸில் கிரிட்டிக்கல் ஏரியாஸில் பிபிஎஃப் ஸ்ட்ரெச் மார்க் வர்றதுக்கு அண்ட் இந்த கார்னர்ஸில் ஹீட் பண்ணி ஒட்டும் போது ஒர்க் மார்க்ஸ் வர்றதுக்கும் அண்ட் அப்ளிகேஷன் ப்ராசஸ் அப்போ சின்ன டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் உள்ளே போகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. இந்த ஹிமாலயனுக்கும் இந்த 10R டேங்க் சிங்கிள் பீஸாக ஒட்டியிருக்கும். சில பைக்ஸில் மேஜர் ஏரியாஸில் பிபிஎஃப் ஒட்டின தடைமையெல்லாம் ஒட்டிடலாம். பட் சில பைக்ஸில் ரிலீஃப் கட் கொடுத்து தான் ஒட்ட முடியும். கண்டிப்பாக அந்த கட் மார்க் தெரியும். இந்த பைக்ஸில் 10 years வாரண்டி, மேட் பிபிஎஃப் அண்ட் கிளாசி பிபிஎஃப் அப்ளை பண்ணியிருக்கோம். இந்த பைக்ஸோட அவுட்புட் வீடியோவை இப்போ நீங்கள் பாருங்கள். Daddy's home.